guys, this is the place, Madras Bikers. So here we are with the Himalayan 450's next upgrade, which is Tronics Pro Plus. So Faisal is gonna install this for us. We are gonna meet him for the whole time. So this is the map. We'll talk about this sooner. So this is the dynograph, probably, where you can see it is a part throttle riding. So they have shown the gain in part throttle riding. So this is the before and this is the after lines, before and after lines. So what is the torque gain you get and what is the horsepower gain you get, you can see. So let's start with this. So it comes with the warranty cards. Okay. So this is a quick start guide, and this is the Tronics Pro Plus. This is the one that's gonna sit behind your seats. This is the switch which is gonna sit upon your handlebars. So let's see how this all works. So you see the warranty harness is ready. They have given the tags. They have given this mounts and the sticker. Setup video. How it is done. Probably if I can. Here we begin. So guys, now they have put this wiring harness. You see here, yeah, this thing. So this thing has gone into the O2 sensor, probably here. But I'll show you the diagram. One guy has uploaded it in the online. Let me show you that so that you'll understand. Guys, very sorry I couldn't do the installation video because of the lighting issue. I should have come before evening. Also here where this went, I'll show you the photo. I'll show you the lambda sensor. I have done some research about it. So I'll show you where this has gone. The thing is that so this screw, when this was removed, I didn't leave it in that Nagnan garage. See here, I still have it. So this is going to be handy. So they're going to remove the screw and put this in. Okay. And they're going to remove the fog lamp switch from here and replace it to this side. Only then we'll have some peace because the Tronics Pro is going to take this place, which is more important. The fog lamp is as well as important too. Here we go. So the Tronics Pro has been installed. Guys, the ignition is on now and we have 0 errors for now. See, we don't have any errors, just the ABS which is on. It's still showing side stand, that's it, and it's on here. And you can see that the light is blinking here, right? So this is what it means things are working. So இது வந்துட்டு என்ன மீனிங் பாருங்க, இந்த லைட் எரியுது. இதுதான் பாருங்க இப்போ ஆன் ஆயிருக்கு. ஓகே. இப்போ சென்ஸ் பண்ணுங்க. ஓகே ஓகே ஓகே. கால்குலேஷன் பண்ணிட்டு இப்போ ஜஸ்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் வெஹிக்கிள் நம்ம. ஓகே. ஸோ 2 to 5 minutes பார்த்தீங்கன்னா இப்போ ஐடிங் ரைடு ஃபுல்லாக சென்ஸ் பண்ணணும் இது ஃபுல்லாகவே. ஓகே. இதில் ECM மாதிரி தான். ECM வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கனெக்ட் ஆகும். ஓகே. கனெக்ட் ஆகணும் அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கே நம்ம இந்த சுவிட்சில் மேப் சுவிட்சில் இதில் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம். ஆமாம், இதில் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஒரு என்ன சொல்கிறது, லைக் இதுதான் ECM மாதிரி தான் இதுவும். ஓகே ஓகே ஓகே. ஃபுல்லாக இப்போ ECMலேருந்து இதுக்கு வந்து கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகிறதுக்கான ஐட்லிங் டைம் தான் பார்த்தீங்கன்னா 2 to 3 minutes. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பண்ணியிருக்கனால அதுக்கப்புறம் நம்ம என்ன மேப்பில் இருக்குது இதுக்கப்புறம் தான் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். 1 2 3 4
5, 6, 7, 8, 9, 10. 10th மேப் இப்போ நம்ம ப்ளஸ் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே 9th மேப்பில் இருந்தது. இப்போ ப்ளஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா 10th மேப். ஸோ இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 மேப் தான் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் மேப் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாக் மேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டி ரைடிங் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், லீனியராக இருக்கும் உங்களுக்கு, நல்லா மைலேஜ் அண்ட் இன்ஜின் ஹீட் பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் வந்து நார்மலாக ஹீட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஹீட்டிங் எல்லாமே ரெசிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நார்மலாக எடுத்துகிட்டு வரும் இது. ஸோ அது பார்த்தீங்கன்னா தேர்ட் மேப். இதிலே 7th மேப் இருக்குது. 7th மேப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹைவேஸ் ப்ரோ, உங்களுக்கு நல்ல மைலேஜ் அண்ட் தென் உங்களுக்கு என்ன சொல்கிறது க்ரூஸ் பண்ணுறது அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இதே 10th மேப் இருக்குது. 10th மேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஆஃப் ரோடு இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் இந்த மாதிரிலாம் ஏறுறப்போ உங்களுக்கு அது நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். பெர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆமாம் 10th மேப்பில். ஸோ இதெல்லாம் இருக்குது. இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் என்ன மேப் நீங்கள் வச்சுருக்கீங்களோ, இப்போ ஒரு 10th மேப்பில் நீங்கள் வச்சுருக்கீங்க, ஒரு 6 months வெஹிக்கிளே எடுக்கல, இல்லை 1 year நீங்கள் வெஹிக்கிள் எடுக்கலையோ, ஸோ அதே மேப்பில் தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுறப்போ வேறு மேப்புக்கு இப்போ ஸ்விட்ச் ஆகுறது அந்த மாதிரிலாம் அதெல்லாம் போகாது. நீங்கள் என்ன மேப் கடைசியாக நீங்கள் ஸ்விட்ச் பண்ணீங்களோ அந்த மேப்பில் தான் பார்த்தீங்கன்னா கடைசி இருக்கும். ஆமாம், இதை ரிமூவ் பண்ணுற வரைக்கும் அதே மேப்பில் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதோட இது. இன்னொன்று இது போட்ட உடனேலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஒரு 2-3 days நீங்கள் ஓட்டினா தான் அது செட் ஆகும். ஃபுல்லாகவே இதுக்குள்ளே இருக்க மேப்பிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் ஈஸிக்கு வந்து எல்லாமே கோடிங் போயிட்டு செட் ஆகிறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்கு கண்டிப்பாக ஒரு 2 to 3 days உங்களுக்கு தெரியும். ஆமாம், அப்போ தான் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும் உங்களுக்கு. ஸோ அது இந்த லோ அண்ட் டார்க்லாம் வந்து நம்ம வந்து அந்த புஷ் வேணும், அந்த புல் வேணும் அப்படின்னா அதுக்கு எந்த மோடில் வச்சா கரெக்டாக இருக்கும்? அது நீங்கள் இப்போ எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஒரு இதுக்கு ஒரு ஸ்டேஜ் இருக்கும். இப்போ நீங்கள் வெஹிக்கிள் புதுசாக நீங்கள் எடுத்திருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு மாதிரி ஓட்டி நீங்கள் செட் பண்ணியிருப்பீங்க வெஹிக்கிள். ஸோ நீங்கள் இதில் வந்து நிறைய மோட்ஸ் இருக்குது. இது 10 modes இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ஒரு மோடு ஒரு செட் ஆகும். ஸோ நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். எல்லா வண்டியும் இதை காமனாக பண்ணுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. 3rd, அப்புறம் 7th, 10th. ஆமாம், 8th மோடு வந்து அதிகமான பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எதாவது இம்பார்ட்டன்ஸ் இருக்குது 8th மோடுக்கு? 8th மோடு பார்த்தீங்கன்னா நமக்கு பெருசாக வந்து நம்ம டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணது கிடையாது. நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் போட்டு போயிருக்காங்க. 3, 7, 10 தான் நீங்கள் ரெக்கமெண்ட்? ஆமாம், ரெக்கமெண்ட் பண்ணுறோம் நாங்கள். இதுதான் கம்பெனி சரியுமே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஆமாம், நீங்கள் இதுக்கு மேலே இருக்க பேலன்ஸ் மேப்ஸ்லாம் நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லணும். ஆமாம், சூப்பர் சார். என்னென்னு பாருங்கள். இன்னொரு என்னன்னா இன்ஸ்டாலேஷன்லாம் இப்போ பெரிய பிரச்சனை இருக்குது ஊரில். ஆமாம், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எப்படி இந்த ஃபீல்டில் வந்தீங்க? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் தான் முடித்தேன். ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சேன்? ஆமாம், டிப்ளமா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் தான் முடித்தேன் நான். ஸோ முடிச்சுட்டு பை பேஷன் தான் எல்லாமே. பேஷன் வைஸ் வச்சு இந்த ஃபீல்டில் என்ட்ரி ஆகி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். நம்ம ஒரு 5 years ப்ளஸ் இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இருக்கோம் நம்ம. ஓகே. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 years ப்ளஸ் ஹாப்பி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ இன்ஸ்டாலேஷன், பைக்கோட A to Z எல்லாமே, பெயிண்டிங்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு சின்ன நட்டுலேருந்து நீங்கள் வெஹிக்கிளுக்கு ஃபுல் மேக் ஓவர் பண்ணுற வரைக்கும் எங்கிட்ட எல்லாமே இருக்குது. ஆமாம், இல்லாத பொருள் கூட நீங்கள் 1 or 2 days உங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். நம்ம சரி எல்லா சப்போர்ட்டு, டெக்னீஷியன் சப்போர்ட்டு, ஸோ உங்களுக்கு எல்லாமே 24/7 எப்போவுமே நான் அவங்க அசிஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். இன்னொன்று வெஹிக்கிள் எங்கே பிரேக் டவுன் ஆகிடுச்சு இல்லை எதுவாக இருந்தாலுமே நம்ம டேக் கேர் பண்ணிக்கலாம். அவர் ஃபிக்ஸ் பண்ண பேர் ஜான்? ஆமாம், ஜான். அவர் ட்ரிபிள் இன்ஜினியரிங் ஆக்சுவலாக. ஆமாம், அவரும் பை பேஷனாக தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து அவர் நிறைய கற்றுக்கிட்டு இது பண்ணியிருக்காரு. இன்ஜினியர்ஸ் தான் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாம். ஸோ அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா ஃபிக்ஸிங், அந்த இன்ஸ்டாலேஷன் பக்காவாக பண்ணுறாங்களா, வயரிங்லாம் கரெக்டாக இருக்கா, அது நீங்கள் தான் சொல்லுங்கள், வந்து மிஸ்அப் பண்ணாமல் இருக்குதா, இதுதான் மக்களுடைய இதுவாக இருக்குது. பட் ஐம் சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த இது ரிமூவ் பண்ணல, ஏர் ஃபில்டர்லாம் ரிமூவ் பண்ணாமல் நம்ம பண்ணியிருக்கோம். ஆமாம், அதே பெரிய விஷயம். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் வீடியோஸில் அந்த ஏர் ஃபில்டர் ரிமூவ் பண்ணுவாங்க. ஆமாம், ரிமூவ் பண்ணி தான் அந்த லாம்டா சென்சார் வந்துட்டு ரீச் பண்ண முடியும். அதெல்லாம் பண்ணி அது நம்ம எதுக்கு அப்படி பண்ணுறதுலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ரிமூவ் பண்ணால் என்ன தான் நம்ம வயரிங் பண்ணணும், கம்பெனி ஃபேக்ட்ரி ஃபிட்டட் வயரிங் பார்த்தீங்கன்னா நம்ம என்றைக்குமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா கப்ளர் தான். ஆமாம், கப்ளர் நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ எந்த டேகு கூட நம்ம கட் பண்ணியிருக்க மாட்டோம் மேக்ஸிமம். சரிங்களா, இங்கே மட்டும்தான் ஃப்ரெண்டில் மட்டும்தான் ஏற்கனவே போட்ட டேக் கட் பண்ணிட்டு நம்ம ரீஅசம்பிள் பண்ணியிருக்கோம் வயர். மற்றபடி நம்ம இன்ஜின் சைடில் இங்கே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு இதுவும் பண்ணல. ஆமாம், அதை நீங்கள் தான் ரிவ்யூ பண்ணணும்.
இதை நான் பார்த்தேன், அதனால தான் நான் அது ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன். ஏன் அப்படின்னா இப்போ பெரிய பிரச்சனையே வந்துட்டு இன்ஸ்டாலேஷன் தான். நான் சொன்ன மாதிரி நான் பெருங்குடியிலேருந்து இங்கே ஆவடி சேக்காடுக்கு வந்திருக்கேன்னா காரணம் என்னென்னா, இட்ஸ் நாட் அபவுட் த ப்ராடக்ட், இட்ஸ் அபவுட் இன்ஸ்டாலேஷன் கரெக்டாக பண்ணி கொடுக்கணும், மீட்டரில் எரர் வரக்கூடாது. ஸோ அதுவும் காமிச்சேன் நான், எரர் எதுவுமே இல்லை. ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஸோ அதுதான் மெயின், எரர் அந்த எரர் ஃப்ரீயாக அதை இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறது தான் மெயின். நம்ம மற்ற எந்த ஒயரிங்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்டர்பே பண்ணல. எந்த ஒயரிங் நமக்கு தேவையோ அது மட்டும் தான் நம்ம வந்து டச் பண்ணியிருக்கோம். மற்றபடி தேவையில்லாத ஒயரிங் நம்ம எதுவுமே பண்ணல. I was thinking if water may go in, so I've asked them to put some plastic cover around it. So they're doing a great job. I'll let you know the performance, how it is. See you soon.